ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு யுவர் ஜோக்கர் டெவல் கேமிங் தமிழ் சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, க்ளோவால் எப்படி ஈஸியாக போடலாம், அதே சமயம் எப்படி ஃபாஸ்ட்டாக போடலாங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம க்ளோவால் போடுறது, க்ளோவால்ங்கிறது நமக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, க்ளோவால் தான் எனிமிகிட்டேருந்து நம்மளை ரொம்பவே தடுக்குது. இப்போ நான் வந்து ஸ்க்ரீனில் வச்சுருக்கேன் பாருங்கள் கைஸ். இந்த மாதிரி க்ளோவால் ரொம்பவே அழுத்தினோம்னாலும் நமக்கு நிறைய வரும் கைஸ். ஆனால் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனில் வச்சுருக்கோம் பாருங்கள் கைஸ். இப்போ நம்ம க்ளோவால் இந்த ஃபயர் பட் சைஸ் இருக்குங்களே, அதை நம்ம கீழே ப்ரெஸ் பண்ணோம்னா அதை விட ஸ்மூத்தாக உழுகும், ஃபாஸ்ட்டாக உழுகும், அதே சமயம் ஈஸியாகவும் இருக்கும் கைஸ். இப்போ நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிட்டே இருக்கேன் பாருங்கள் ஸ்க்ரீனில். இந்த மாதிரி பண்ணுறது உங்களுக்கு எப்போவுமே ஈஸியாக தான் இருக்கும். அதே வந்துட்டு அடிக்கிறதுன்னு கேட்குறீங்களா, அது ஒரு பாட்டி கைஸ். மேட்ச் போட்டு வந்தார், அப்படியே ஆஃப்லைன் போயிட்டார். அவன் வந்து எப்போவுமே க்ளோவால் போடணும்னு நீங்கள் இப்போ யூஸ் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா தெரியும் கைஸ். நம்ம வந்து கீழே இழுத்து விடணும். அப்போ தான் நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இருக்குங்கிறது ரொம்பவே ஸ்மூத்தாகவும் இருக்கும். உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் கைஸ். ஸோ ஓகே கைஸ், இதை சொல்லத்தான் நான் இந்த வீடியோ போட்டேன். நம்ம வீடியோக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் எதுவுமே சேனல் சப்போர்ட்டே கிடைக்க மாட்டேங்குது. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ்.